வெல்கம் டு லிம்ரா ப்ராடக்ட்ஸ். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தென் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நாங்கள் வந்து கண்டினியூவாக புது ப்ராடக்ட் போட்டுட்ருக்கோங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மேட் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. சரிங்களா, மேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவும் இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குங்க. சரிங்களா, ஸோ பெஸ்ட்டான ஹோல்சேல் ரேட்டுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோங்க. ஓகேங்களா, உங்களுக்கு மேட் தேவைப்படுறவங்க எங்களுடைய மொபைல் ஆப்பையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரையும் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் ஸ்டோர் பண்ணால் தான் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட்டில் நாங்கள் அனுப்புகிற மெசேஜ் எல்லாம் வந்து சேரும். ஓகேங்களா, நீங்கள் ஸ்டோர் பண்ணலன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் வராது, சிங்கிள் டிக் தான் காமிக்கும். சரிங்களா, அதனால் அதில் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வீடியோவில் இருக்க நம்பரை ஸ்டோர் பண்ணிக்கோங்க. சரிங்களா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டினியூவாக நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா டிசைன் என்னென்ன இருக்குதுன்னு தெரியும். ஓகேங்களா, சில சமயம் நம்ம டிசைன்ஸை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருப்போம், மேபி வராமல் வந்திருக்கும், இல்லை எங்களுக்கே அது கரெக்டாக நோட் பண்ணாமல் இருந்திருப்போம். ஸோ பட் வீடியோவில் கண்டிப்பாக எந்த ஒரு டிசைனும் மேக்ஸிமம் மிஸ் ஆகாது. ஓகேங்களா, ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு அதோட திக்னஸ் எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நாங்கள் ஓப்பன் இமேஜ் எடுத்து அதுக்கான டெமோ கொடுத்து தான் போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் ஹேண்ட் ஸ்டாக்கும் இருக்குது. நீங்கள் கேட்லாக் மாடல் புக் பண்ணியும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா, புக் பண்ணி எதுக்காக கேட்லாக் மாடல்லாம் சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து நாங்கள் எடுக்கிற ப்ராடக்ட்டோட அதிகமாக ஆர்டர் வந்துடுது. ஸோ அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாருக்குமே எங்களால் கொடுக்க முடியறதில்ல. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா கேட்லாக் மாடல் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 5 to 10 days, அதிகபட்சம் 10 days. ஓகேங்களா, பட் கண்டிப்பாக 5-6 நாளில் வந்துடும். ஓகேங்களா, சில சமயம் கொஞ்சம் முன்ன பின்னாக இருந்தாலும் அந்த 10 நாள் சொல்கிறோம். ஓகேங்களா, அதே மாதிரி நீங்கள் பயப்பட வேண்டாம், கண்டிப்பாக வருமா வராதா ஆன்லைனில் பண்ணுறோம். ஓகேங்களா, பக்கமாக நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், தமிழ்நாட்டிலேருந்து தான் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். நேர்லி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸான வெப்சைட்ஸ் இருக்குது, மொபைல் ஆப் இருக்குது. ஓகேங்களா, ஸோ அதனால் நீங்கள் எல்லா ப்ராடக்ட்டையும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வெல்வெட் மேட்டுங்க. ஓகேங்களா, சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்புங்க. சரிங்களா, ஸோ நான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் உங்களுக்கு காமிச்சிட்டு வரேன் பாருங்கள். சரிங்களா, உங்களுக்கு எல்லாமே நல்லா லுக் வைஸும் சரி, அதோட குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி மேட்டுங்க. இன்னுமே உங்களுக்கு நல்லாவும் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. சரிங்களா, இந்த மேட்டையும் பாருங்கள். ஓகேங்களா, இதுலேயுமே நிறையா கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில் தாங்க கொடுத்துட்டு வரும். ஓகேங்களா, அதே மாதிரி இதில் நீங்கள் கலர்ஸ் சூஸ் பண்ணுற ஆப்ஷன் கிடையாதுங்க. ஹோல்சேலை பொறுத்த வரைக்கும் நம்ம பெரிய ப்ராஃபிட்லாம் பண்ணலைங்க. வெறும் ₹2, ₹3, ₹1 அந்த மாதிரி ப்ராஃபிட்டில் தாங்க பண்ணிட்டு வரோம். ஸோ அதனால் நீங்கள் கலர் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. ஓகேங்களா, ஸோ மேக்ஸிமம் மிக்சடு கலர் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் மிக்சடு கலர் போடுறோங்க. சரிங்களா, எங்களுடைய சேனலை பாருங்கள், எல்லா வீடியோஸும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டான ஒரு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்மாக இருப்போங்க. ஓகேங்களா, நீங்கள் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் அந்த ப்ராடக்ட்கான வீடியோஸ் டெமோ நாங்கள் கண்டினியூவாக போட்டுட்டு தாங்க இருக்கோம். புது ப்ராடக்ட் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வரோம். ஸோ பயங்கரமான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணுறோம். ஓகேங்களா, ஸோ எல்லாமே பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் மோட்டிவேஷன். தென் புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், எல்லாருக்குமே போய் பொருள் ரீச் ஆகணும், நல்ல ஒரு அஃபோர்டபுளான ரேட்டில் கிடைக்கணும் என்றதுக்காக நாங்கள் மேக்ஸிமம் ட்ரை பண்ணிகிட்ருக்கோங்க. ஓகேங்களா, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஓகேங்களா, நல்லதோ கெட்டதோ போடுங்க. ஓகேங்களா, கெட்டது இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் மனசு கஷ்டப்படுது தாங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு எப்படி அது இருக்குது, ஸோ உங்களுக்கு ட்ரூவானது மெசேஜை நீங்கள் போடுங்க. ஓகேங்களா, ஸோ அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட முடிகிற பிஸ்னஸ் இல்லைங்க, உங்கள் சொந்தக்காரங்க வெளியூரில் இருக்கலாம். ஓகேங்களா, ஸோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க வேறு ஏதாவது ஊரில் இருக்கலாம், அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டான ரேட்டில் தாங்க கொடுத்துட்டு வரோம். ஓகேங்களா, 100% உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபையான ரேட் தாங்க இருக்கும். அதே மாதிரி நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களோட நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணுன்றதுக்காக நம்ம ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லேயும் இருக்கோம், தென் வாட்ஸ்அப்லேயும் இருக்கும், ஆஃப்லைன் பிளாட்ஃபார்ம்லேயும் இருக்கும். சரிங்களா, அதனால் நீங்கள் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருக்குமே ரெஃபர் பண்ணலாங்க. ரெஃபர் பண்ணாதாங்க அவங்களுக்கும் அந்த பிஸ்னஸ் கிடைக்கும், எங்களுக்கும் ஒரு புது கஸ்டமர் கிடைச்ச மாதிரி இருப்பாங்க. ஓகேங்களா, ரேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டான ரேட் பண்ணி தரோங்க. கூடிய சீக்கிரம் LED லைட்க்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வர போகிறோங்க. அது இல்லாமல் ஹோம் அக்சசரிஸ், கிச்சன் அக்சசரிஸ் அந்த ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வர போகிறோங்க. ஓகேங்களா, ஸோ எல்லா வீடியோவும் கண்டினியூவாக பாருங்கள், செக் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்க்குறதுக்காக. ஏன்னா நம்ம வீடியோ போடுறதே உங்களுக்காக தான் போட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் இந்த வீடியோவில் என்ன இருக்குது, அதில் நம்ம எப்படி சொல்லியிருக்கோம், என்னென்ன ப்ராடக்ட் நம்ம காமிச்சிருக்கோம், அந்த விஷயம் எல்லாமே தெரியுங்க. ஓகேங்களா, அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா, வேறு எந்த டவுட் இருந்தாலும் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் அதில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.